ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேனல் இன்ஜினியர் மனவன். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேஜராக கம்ப்ளைண்ட் இருக்கிறது என்னென்னா, ஒரு லேப்டாப்னு வச்சுக்கிங்கன்னா பல சாஃப்ட்வேர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஒவ்வொரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணும்போதும் பேக்ரவுண்டில் ஒரு சில சாஃப்ட்வேர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கும். அதனால் நம்ம லேப் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகும். அந்த ஸ்லோவாகிறத வந்து நம்மளால் வந்து ரேம் அப்கிரேட் பண்ணுறது மூலமாக குறைக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய லேப்பில் வந்து 4GB ரேம் தான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ நான் வந்து அப்கிரேட் பண்ண போகிறேன் 8GBக்கு. நான் ஒரு 4GB ரேம் புதுசாக ஒன்று வாங்கியாச்சு. இது எப்படி அப்கிரேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ 4GB இன்பில்ட்டாக இருக்குது, நான் போட்டு வச்சுருக்கேன் ஏற்கனவே. ஒவ்வொரு ரேமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பீடு இருக்கும், ஒவ்வொரு மெகா ஹெட்ஸ்ன்னு சொல்லி அதோட ரேட்டிங்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து DDR3 ரேமில் சார்ந்தது. 1200 1800 மெகா ஹெட்ஸ் வரைக்கும் வந்து அதோட ஸ்பீடு இருக்கும். இப்போ என்னோடய ரேம் வந்து என்ன ஸ்பீடோட கேட்டகரியில் வருதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னா 2 ரேம் யூஸ் பண்ணுறோம்னா, இப்போ 2 ரேம் வந்து இன்சர்ட் பண்ணுறோம்னா ரெண்டுமே சேம் ஹெட்ஸில் இருக்கணும். ஒரு ஹெட்ஸ் வந்து அதிகமாகவும் ஒன்று கம்மியாகவும் போட்டோம்னா அது செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடலுக்கான ஸ்பீடு கெப்பாசிட்டியும் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாடலோட ஸ்பீடு கெப்பாசிட்டி எக்ஸாம்பிளுக்கு 1600 1700 இருந்துச்சுன்னா 1600 வரைக்கும் தான் நம்மளால் ஸ்பீடு வந்து மேக்ஸிமம் கொடுக்க முடியும். இப்போ என்னோடது செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து 1333 ஹெட்ஸ் காட்டுது. இதுதான் என்னோடய மேக்ஸிமம் கெப்பாசிட்டி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் நான் என்ன ஒரு ரேமில் வந்து மெகா ஹெட்ஸ் போடலாம்னு பார்த்தீங்கன்னா 1800 மெகா ஹெட்ஸில் உள்ள ரேமை வந்து போடலாம். இப்போ நான் அதை தான் வாங்கியிருக்கேன் 1200. ஏற்கனவே இருக்கிறதும் சேம் 1200 தான். இப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பின்னாடி கலட்டினோடனே பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ரேமை நம்ம டச் பண்ணும்போது பேட்டரியில் ஆனில் இருந்துச்சுன்னா சர்க்யூட்ஸ் வந்து ரன்னிங்லேயே இருக்கும். ஸோ அது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ பேட்டரியை கழட்டிக்கங்க தனியாக. இது ரேமுக்கான மாடல். என்னோடய லேப்டாப் வந்து 8460P லைட் புக் மாடல். பின்னாடியில் டாப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு, இது என்னோடல வந்து ஸ்க்ரூ வந்து கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஆல்ரெடி கலட்டி வச்சுருக்கேன். உங்களோட மாடல் எந்த மாடலாக இருந்தாலும் பரவாயில்ல, சாக்கெட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது என்னோடது ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஸ்க்ரூ இருக்கும். ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ண உடனே உங்களுக்கு சென்டரில் வந்து ரேம் தான் கண்டிப்பாக இருக்கும். ரேம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அதோட சாக்கெட்ஸ் வந்து என்னோடது டூயல் சாக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஒரு சாக்கெட் எம்டியாக இருக்கும், ஒன்று வந்து ஆல்ரெடி உள்ளது. இந்த ரேம் வந்து இதில் வந்து ஆல்ரெடி 4GB ஆல்ரெடி இருக்குது. இதில் 2 சாக்கெட்ஸ் இருக்குது, டூயல் சாக்கெட்டுங்கிறத வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 4GB ரேம் நான் வந்து தனியாக வாங்கிட்டேன். இந்த டூயல் சாக்கெட் இல்லாதவங்களுக்கு வந்து ஒரே அடியாக 8GB ரேம் வந்து வாங்கி போட்டுக்கோங்க. அதில் வந்து ஸ்பீட் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 2 ரேம் போடும்போது மட்டும்தான் ஸ்பீட் செக் பண்ண வேண்டியிருக்கும். ரேமில் வந்து 3-4 டைப் ஆஃப் ஸ்பீடில் வரும். ஒன்று வந்து 1333 ஹெட்ஸில் இருக்கும், மெகா ஹெட்ஸில் இருக்கும், 1600 மெகா ஹெட்ஸில் இருக்கும். இந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸில் வந்து சில ஹெட்ஸில் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ணுறது வந்து 2 சாக்கெட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா 2 சாக்கெட்டில் யூஸ் பண்ணுற ரேமு வந்து ஒரே ஸ்பீடில் தான் இருக்கணும். ஸ்பீடு வேரியபிள் ஆச்சுன்னா எந்த ஸ்பீடு வந்து ஹை ஸ்பீடாக இருக்கோ அதே மதர் போர்டு வந்து டேக் ஆஃப் பண்ணிவிட்டு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டுமே ஒரே ஸ்பீடில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்சர்ட் பண்ணும்போது நம்ம என்ன பார்க்கணும்னா, கீழே உள்ள சிப் வந்து கரெக்டாக அதோட இன்சர்ட் பண்ணுற சாக்கெட்ஸில் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா எந்த சைடு வந்து நம்ம ஷார்ட் அண்ட் டேமாக இருக்கும் அந்த சைடு பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு ஜஸ்ட் வச்சு ஒரு சைடு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். டாப்பில் வந்து கரெக்டாக போய் உள்ளே போய் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அதை ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கிடச்சிடும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவாகவே லாக் ஆகிடும். ஒழுங்காக ஒரு தடவை செட் ஆகிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிங்கன்னா 2 சைடுமே கிளிப் லாக் ஆகிடுச்சான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. லாக் ஆகிடுச்சுன்னா இப்போ நம்ம வந்து ரன் பண்ணுறதுக்கான ஏற்றதாயிரும். டாப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரன் பண்ணிடுங்க. இது சரியாக செட் ஆகலைன்னா சப்போஸ் வந்து ஷார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரன் பண்ணி பார்த்தோம்னா 8GB அப்டேட் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ரேமோட ஸ்பீடு மாடல் வந்து நம்ம செக் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதோட கமெண்ட்ஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வச்சு செக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் போய் ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்துட்டு அந்த கமெண்ட்டை நீங்கள் காப்பி பண்ணி போட்டிங்கன்னா அது ரன் ஆயிடும். அவங்களுக்கான ஸ்பீடும் காட்டி கொடுத்துரும். இந்த வீடியோவில் உள்ள தகவல் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற மேலும் வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கங்க. கீழே பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து அமைக்கங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.